அனைவருக்கும் அன்பான வணக்கம் நண்பர்களே. இங்கே பாருங்களேன், அங்கே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் பூராமல் மழை சீசனால் ஃபாரின் பேர்ட்ஸ் வந்துருக்கு பாருங்களேன். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாக்க சோழவந்தான் பக்கத்தில் தனிச்சியம்ன்ற ஊருக்கு பிரிவில் இருக்கிற நண்பர்களே. சுற்றி பாருங்களேன், அங்கே பாருங்க மழை, அங்கே பேர்ட்ஸை பாருங்களேன், ஃபாரின் பேர்ட்ஸு அவ்வளோ அருமையான ஏகப்பட்ட பேர்ட்ஸ் நண்பர்களே. அப்படியே பாருங்கள், சுற்றி பாருங்கள் மழை நண்பர்களே. அங்கே பாருங்களேன், சுற்றி மழை நண்பர்களே. மலையை சுற்றி இந்த வில்லேஜ் அமைஞ்சிருக்கேன் நண்பர்களே. அங்கே பாருங்கள் அந்த பாருங்கள், அதெல்லாம் மழை நண்பர்களே. அந்த பாருங்களேன், அந்த அதுக்கப்புறம் மழை பசுமையாக இருக்குது நண்பர்களே. ஃபுல் அண்ட் ஃபுல் பசுமையாக இருக்குது. அது ஏர்லி மார்னிங் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நண்பர்களே. அந்த பாருங்கள், அந்த பேர்ட்ஸ் பாருங்க, பக்கத்தில் போய் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் உங்களுக்கு. ஆமாம், இது வேடந்தாங்கலாம் போக வேண்டிய அவசியமே இல்லை நண்பர்களே. இங்கேயே இருந்து பார்க்கலாம். அங்கே பாருங்கள் ஒவ்வொரு பறவைகள் எவ்வளோ அங்கே ஒரு மரத்தில் பாருங்கள் எவ்வளோ பறவைகள் உட்காந்து பாருங்கள். அங்கே பாருங்கள் எல்லாமே கொக்கு, நாரை, கணந்தூள் பெருநாரை, இதெல்லாம் சங்க இலக்கியத்தை படித்து நண்பர்களே. ஆமாம், நீர்க்காக்க உட்காந்து